ஃபஸ்ட்டு vlog போட்டிருக்கேன் ஸ்னோ ஸ்டார்ம் வச்சு தான். இன்றைக்கும் ஒரு சிகாகோவில் ஒரு பெரிய ஸ்னோ ஸ்டார்ம் 6 to 12 inch வரைக்கும் இந்த ஸ்னோ அக்குமுலேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பயங்கர காற்று வேறு அடிக்குது, 50 miles per hour. ஒன்றரை நாள் இருக்குமாமா. சும்மா ஒரு ஸ்னோவில் வாக் போகலாம். டெரிஃபிக்காக இருக்குது ஆக்சுவலி, நல்லா காற்று. இருக்கு. இதுதான் ஆக்சுவலி ஸ்டார்டிங். இதுக்கப்புறம் நிறையா போகும் போல. இங்கே எதுவும் கார்லாம் போகலை. இந்த 2 கார் போயிருக்கு. அங்கே இருக்கிற காருமே ஆல்மோஸ்ட் மேலே ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரீம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தா ப்ராபப்ளி நல்ல மொழி இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப குளிரில் காற்று இருக்குது. ஆக்சுவலி எப்போவுமே சொல்லுவாங்க நல்லா ஸ்னோ பெஞ்சு நெக்ஸ்ட் டே அது ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் தான் பயங்கர குளிர் இருக்கும்ன்ட்டு. ஸோ இன்னும் 2 days வந்து -25 Celsius போகுது. ரியல் ஃபீல் காற்றெல்லாம் வச்சு ரியல் ஃபீல் வந்து -34ன்னு போட்டிருக்காங்க ப்ரொடிக்ஷன். -34 Celsius ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குது. ஐ திங்க் அந்த மெயின் ரோட்டில் ஒரு டெஸ்லா போகுது. டெஸ்லா அந்த மாதிரி சின்ன கார்லாம் கொஞ்சம் ஸ்னோவில் கஷ்டம். டெஸ்லாவில் எஸ்யூவி கொஞ்சம் நல்லாயிருக்கும். யூஸ்வலி இந்த மாதிரி பிக்கப் ட்ரக் தான் இந்த ஸ்னோக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். போஸ்ட் பாக்ஸ் அங்கே ஒருத்தர் காரை நடு ரோட்டில் வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா ஃபுல்லாக ஸ்னோ ஆகிடுச்சு, எடுக்க முடியல அவருக்கு. எல்லாமே ரோடு, பட் ரோடே தெரியல, ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது. இதுதான் மெயின் ரோடு. கார் போகிறது சுத்தமாக தெரில. ஐ திங்க் அங்கே வந்திருக்காங்க ஸ்னோ க்ளீன் பண்ணுறதுக்கு. they are trying to clean the snow.
அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளி வச்சுருவாங்க. ஆனால் சம்டைம்ஸ் தள்ளி வச்சதுக்கப்புறமே அப்படியே மலை மாதிரி நிற்கும். இது ஆக்சுவலி ஒரு பாதை, லைட்டாக படிக்கட்டு தெரியுது. நிற்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குது. நைஸ். காலெல்லாம் பயங்கரமாக புதையுது. இன்றைக்கி ஆக்சுவலி குப்பை ஆல்ரெடி, அதனால் வெளில எல்லார் வீட்லையும் குப்பை தொட்டி இருக்குது. விண்டில் எல்லாம் பறந்துருச்சு. ஸ்னோ ஸ்டார்முடைய ஸ்டார்டிங். மேபி இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரீமாக போனதுக்கப்புறம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே ஒரு காரை ஸ்டார்ட் பண்ணி ட்ரை பண்ணுறாங்க. ஆன் பண்ணி ஸ்னோலாம் உருகி ஹீட் ஆகணும்.